welcome to my channel. இன்னைக்கு வந்து நம்ம இந்த சிட்டி ட்ரக்க அன்பாக்ஸ் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இந்த டேப் எடுத்துறலாம். அப்புறம் இத ஃபுல்லா பிடிச்சிடலாம். டேப் எடுத்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வந்து இதை சார்ஜ் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த ட்ரக்குக்குள்ள போட்டு தான் அப்பதான் இது ஓடும். ரிமோட்டுக்கு மட்டும் தான் பேட்டரி தேவை. இங்கே ஸ்க்ரூலாம் கொடுத்துருக்காங்க. காஃபை இருக்குது கீழே வந்து நம்ம இது எடுத்துக்கணும். ஜஸ்ட் எடுத்துடலாம். டைட்டாக போட்டு வச்சுருக்காங்க. சுற்றிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் இதை எடுத்து டக்கு எடுத்தாச்சு. ரிமோட்டை தான் எடுக்கணும். எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை வச்சுக்கணும். இது டைட் ஓகே ரிமோட் வந்துச்சு. இந்த சிட்டி ட்ரக்கு வந்து சைரன்லாம் கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம கார்லலாம் பார்க்கும்போது அந்த கண்ணாடி இருக்கும்ல, அதுவும் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருந்திருக்கு. ரப்பர் ஆட்டம் நல்லா இருக்குது, உடையாது. கீழே போட்டோம் பேட்டரியை போடுவோம். அதுக்கு இதை ஓப்பன் பண்ணிட்டு தான் போட்டோம். ஓகே இப்போ எடுக்கலாம். ஷெரிஷ் நீ எடுக்கிறியா? ஓகே இப்போ எடுத்தாச்சு. இப்போ நம்ம கனெக்ட் தான் பண்ணுறோம். இதை அது போட்டால் ஓடும். கானாவில் போல இருக்கு. இது வந்து சார்ஜ் பண்ண போல இருக்கு. நான் சார்ஜ் போட்டு வீடியோ எடுக்கிறேன். இப்போ நம்ம வந்து ரிமோட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சர்வீஸ் நீ ஓப்பன் பண்ணு. இப்போ இதுதான் ஓகே அப்படி ஒரு வச்சுக்கலாம். ஸ்க்ரூலாம் ஓகே. இப்போ இது பிரி. நம்ம இப்போ 2 பேட்டரி இன்சர்ட் பண்ணோம். நம்ம இன்சர்ட் பண்ணிடலாம். வெயிட் பண்ணு. வந்து ஒர்க் ஆகுது. இங்கே ரெட் லைட்லாம் பிளிங்க் ஆகுது. அதனால ஆன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். தெரியுது. மூடிதா? நம்ம இப்போ மூடிடலாம். இப்போ ஸ்க்ரூ போடு. இது அக்கா உள்ள போட்டுக்கா. இப்போ நீங்கள் திருப்பி மட்டும் விட அப்படி திருப்பிட்டே இரு. ஓகே போதும். ஓகே இப்போ நம்ம ரிமோட் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பேட்டரி வந்து சார்ஜ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து போட்டு பார்க்கலாம்.
வச்சுக்கலாம். ஓகே, நம்ம இப்போ ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணியாச்சு, சூப்பராக வருது. ஓகே, இப்போ ஆன் பண்ணியாச்சு. இது வந்து ஃபார்வர்ட் பேக்வர்ட்லாம் போகும், லெஃப்ட் ரைட்டு கூட போகும். நல்லா போகுது. இது வந்து இவங்க வந்து ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க, டெமோன்னு, ஆட்டோ டெமோன்னு. நம்ம வந்து மூவே பண்ண தேவையில்ல, அதுவே தானாகவே மூவ் ஆகும். இப்போ காமிக்கிறேன், இங்க பாருங்க. இதுவே வரும், பின்னாடி வரும், இதுவே லெஃப்ட், அதுக்கப்புறம் திருப்பி நம்மகிட்டே வந்துடும், ஓடிட்டே இருக்கும். நம்ம வேணும்னா ஆஃப் பண்ணிக்கலாம் போல இருக்கு, அது ஓடிட்டே இருக்கும். எல்லாத்தையும் ஒட்டி காமிக்கும். இப்போ நம்ம வேற ஏதாச்சும் அழுத்திட்டோம்னா அந்த ஆட்டோ டெமோ வந்து கேன்சல் ஆகிடும். இப்போ ஃபார்வர்டு வந்து நான் அழுத்திட்டேன்னா அந்த ஆட்டோ டெமோ ஃபுல்லாக கேன்சல் ஆகிடும். இப்போ வந்து லெஃப்ட், இது வந்து இங்க பாருங்க, இது திருப்பி அந்த சைடு இருக்குது. இது வந்து லெஃப்ட், இது வந்து ரைட். இந்த ட்ரக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷனு வெள்ளி கட்டுற இடத்துல தான் யூஸ் பண்ணுவாங்க. தண்ணி, கல், மண், சிமெண்ட் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அது வெளியில் வரும்ல, அந்த ட்ரக்கு தான் இது. இப்போ நான் வந்து வீட்டில் வந்து சிக் பீஸ் வச்சுருக்கேன். இதை உள்ளே போட்டு நான் டெமோ காமிக்கிறேன் எப்படி வருதுன்னு வெளியில். ஓகே சர்வீஸ், இது போடுவான், என் தம்பி இப்போ போடுவான். அதுக்குன்னு மண் அதெல்லாம் எடுத்து கொடுக்க ஒரு ஸ்டிக் ஆட்டு கொடுத்துருக்காங்க. போடலாம் உள்ள. ஓகே, எடுத்து போடலாம். அக்கா ஓகே, இந்தா. வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணலாம். வந்து ரிமோட்ல தனியா ஒன்று கொடுத்துருக்காங்க பட்டன், நீங்க வந்து மிக்ஸ் பண்ண. ஒருவேளை ஸ்டக் ஆயிடுச்சுன்னா, இப்போ ஒரு மாதிரியே ஸ்டக் ஆயிருக்கீங்க அப்படின்னா ஆப்போசிட் டைரக்ஷன்ல நீங்க பண்ணிட்டு ரொட்டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நார்மலாகவே ரொட்டேட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்டக் ஆனது அந்த சிக்பீஸ் வந்து போயிடும். ஓகே, இது வந்து சிமெண்ட் எப்படி அங்கே ரியல் லைஃப்ல பண்றாங்களோ அதே மாரி சூப்பராக ஒர்க் ஆகுது. இது வந்து சூப்பர்